இந்த மழைக்காலங்களில் யார் அதிகமாக சஃபர் ஆவாங்கன்னா விண்டரையும் சரி இந்த மழைக்காலங்களையும் சரி அவங்களுக்கு அந்த இருமல் அதிகமாக ஆரம்பிச்சிடும். லைட்டாக ஒரு குளிர் காற்று வந்த உடனே அதே போல் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதனால வரக்கூடிய இந்த மூச்சு எடுக்கும் இல்லையா, இந்த மூச்சு குழாய் வந்து கம்ப்ளீட்டாக சரியாகிறதுக்கு வந்து சில குழந்தைகள் மெதுவாக தான் அது வந்து க்ரோத் ஆகும். அதனால தான் குழந்தைங்க லைட்டாக இருமுனா கூட மதருக்கு ஒரு பயம் வந்துடும். டாக்டர் ஃபோன் பண்ணுவாங்க, டாக்டர் என் குழந்தை நைட்டு டைஃபாய்ட்லாம் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் இந்த ரெஸ்டாரண்ட் ஃபுட்டு, இந்த வெளியில் உள்ள ஃபுட்டு. வணக்கம், நான் டாக்டர் அமுதா தாமோதரன். நமது டிவி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை வந்தாலே நோய்கள் வரும்னு எல்லாருமே பரவலாக பேசுகிறாங்க. ஒரு மருத்துவராக நீங்கள் நிறைய நோயாளிகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மழைக்காலம் ஆரம்பித்தாலே உங்ககிட்ட நிறைய பேஷண்ட்ஸ் வராங்கல்ல, எந்த நோய் காரணமாக வராங்க? இந்த மழை வந்தாலே என்னென்ன நோய்கள் அதிகமாக வருது? முக்கியமாக மழைக்காலங்கள் இல்லை, எல்லா காலங்களையுமே கொஞ்சம் நோய்கள் அதிகமாக தான் இருக்கும். இந்த மழைக்காலங்களை பார்த்தீங்க கேட்டிங்கன்னா சில நோய்கள் ஸ்பெசிஃபிக்காக நம்முடைய நாட்டில் காணப்படும். அது சென்னையில் கொஞ்சம் பேசி நம்ம அதிகமாக பெக்குலியர்லாம் பார்க்கலாம். அதில் முக்கியமாக வந்து டெங்கு ஃபீவர் பார்க்கலாம், அதே போல் டைஃபாய்டு பார்க்கலாம், மலேரியா பார்க்கலாம். மலேரியா பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டிலேருந்து வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அதிகமாக மலேரியா ஃபீவர் காணப்படும். மற்றபடி காமனாகன்னு பார்த்திங்கன்னா இந்த பீரியடில் வந்து நல்ல டெங்கு காணப்படும், டைஃபாய்டு காணப்படும், மஞ்சக்காமலை கொஞ்சம் காணப்படும். சில ஏரியாவில் தண்ணீர் அதிகமாக தங்கியிருக்கிற ஏரியாவில் நம்ம டெங்கு பார்க்கலாம். அதே போல் சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாந்தி பேதி என்று சொல்லக்கூடிய காலரா, அது 1 or 2 கேசஸ் அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த நோய்கள் வராமல் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இப்போது மழை வந்துருச்சுனாலே நிறைய பேர் வந்து சொல்கிறது என்னென்னா சளி, இருமல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு மற்ற நாட்களை விட இந்த நாட்கள் அதிகமாக சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன? அது எப்படி பேஷண்ட்ஸ் வந்து மக்கள் வந்து அதை வந்து தற்காத்துக்கலாம்? அது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா 2 வகையாக பேஷண்ட்டை பிரிக்கலாம். இந்த மழைக்காலங்களில் யார் அதிகமாக சஃபர் ஆவாங்கன்னா இந்த பிராங்கைட்டிஸ், பிராங்கியல் ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய நோய்களை கேள்விப்பட்டிருப்பீங்களே. காமன் ஆஸ்துமான்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்து விண்டரையும் சரி இந்த மழைக்காலங்களையும் சரி அவங்களுக்கு அந்த இருமல் அதிகமாக ஆரம்பிச்சிடும். லைட்டாக ஒரு குளிர் காற்று வந்த உடனே அவங்களுக்கு இருமல் ஆரம்பிச்சிடும். மறுநாளே பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் டைமில் அவங்களுக்கு ஒரு ஃபீவர் வரும். உடனே டாக்டர்கிட்ட வர ஆரம்பிச்சிருவாங்க. டாக்டர் இந்த மாதிரி பனி சீசன் ஆரம்பிக்குது, எனக்கு இது வந்துடும், இந்த டைமில் நான் அதிகமாக நெபுலைசர் யூஸ் பண்ணிட்டுருக்கேன் அப்படிம்பாங்க. அதே போல் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதனால வரக்கூடிய முடக்குவாதம் என்ற பேர். இந்த பீரியடில் இந்த பனிக்காலங்களையும் மழைக்காலங்களையும் இந்த கை காலில் வந்து அதிகமாக ஒரு வலி காணப்படும். இந்த ஜாயின்ஸில் அதிகமாக பெயின் காணப்படும். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம். இது வந்து அந்த கபம் கூடும்போது வரக்கூடிய ஒரு நோய் என்று சொல்லலாம். ஸோ 2 வகையான மக்களும் பாதிக்கப்படுவாங்க. அதே போல் வந்து வயதிபர்னு எடுத்துட்டோம் அப்படின்னா சிறு குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க. வயதிபர்களும் அதிகமாக இந்த மழைக்காலங்களில் கஷ்டப்படுவாங்க. நார்மல் பீப்புளை விட இந்த குழந்தைகள் பெரியவங்க 2 பேரையுமே வந்து அதிகமாக கேர் எடுத்து எப்பயுமே பார்த்துக்கணும். அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி மழைக்காலங்களில் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வியாதிகள் வந்து வந்துடுது. பெற்றோர்களும் வந்து அதிகமாக பயப்பட ஆரம்பிக்கிறாங்க, நிறைய மருந்துகள் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு மருத்துவராக, அதுவும் ஒரு சித்த மருத்துவராக நீங்கள் கண்டிப்பாக நிறைய குழந்தைகளை பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் பார்க்குற பேரண்ட்ஸ் வந்து எந்தெந்த நோய்க்காக உங்கள்கிட்ட கொண்டு வராங்க, நீங்கள் அவங்களுக்கு எந்த மாதிரியான மருந்துகளை சஜஸ்ட் பண்ணுறீங்க? நிச்சயமாகவே இது நம்ம கரெக்டாக டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி நான் காலையில் பார்த்த பேஷண்ட்டும் அதே மாதிரி தான். ஒரு 7 மாத குழந்தைக்கு வந்து அவங்க வந்து நெபுலைசர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த மழைக்காலங்களில் நியூபார்ன் பேபிஸும் கஷ்டப்படுவாங்க, அதே போல் வயதுகளும் கஷ்டப்படுவாங்க. எதுக்காக கஷ்டம்னு கேட்டிங்கன்னா இந்த மூச்சுதலும் சிரமம் காணப்படும். குழந்தைங்களுக்கு எப்போவுமே வந்து இந்த 12 வயது வரைக்கும் அந்த பிராங்கெட், அந்த மூச்சு குழாய் சொல்லுவோம் இல்லையா, இந்த மூச்சு எடுக்கும் இல்லையா, இந்த மூச்சு குழாய் வந்து கம்ப்ளீட்டாக சரியாகிறதுக்கு வந்து 12 years ஆகும். சில பேருக்கு தான் குழந்தை பிறந்த உடனே கம்ப்ளீட்டாக இருக்கும். சில குழந்தைகள் மெதுவாக தான் அது வந்து க்ரோத் ஆகும். அதனால தான் குழந்தைங்க லைட்டாக இருமுனா கூட மதருக்கு ஒரு பயம் வந்துடும். டாக்டர் ஃபோன் பண்ணுவாங்க, டாக்டர் என் குழந்தை நைட்டு தூங்கும்போது ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குறாங்க, என் குழந்தைங்க வந்து குளிச்சுட்டு இருக்கும் மாதிரி சவுண்டு கொடுக்குறாங்க, பால் குடிச்சிட்டு இருக்கும் மாதிரி சவுண்ட் கொடுக்குறாங்க டாக்டர், அந்த டைமில் பால் மூக்குள்ளே வருது அப்படிம்பாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் வந்து மூச்சுக்குழாய் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இந்த மூச்சுக்குழாய் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு இருமலோ சளியோ இது மாதிரி மூச்சு விடும்போது சில சிரமம் காணப்படும். இதுக்கு உடனே நீங்கள் பயந்து போய் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் அதுக்கு ஒரு நெபுலைசர் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நெபுலைசர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிராங்கோ டைலட்டாக, அது தமிழில் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா மூச்சுக்குழாயை வெளியிலேருந்து டைலேட் பண்ணி விடுறது. இது வந்து சிந்தட்டிக்காக டைலேட் பண்ணக்கூடாது, இயற்கையாக
அதிகமாகவே டைலேட் பண்ண வேணும். ஸோ அதனால தான் குழந்தைங்களுக்கு நியூபார்ன் பேபிஸ்க்கு அதாவது பிறந்த அன்னையிலேருந்து ஒரு 1 இயர் வரைக்கும் இந்த மாதிரி சிம்டம்ஸு சளி இருமல் வரும். சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் தான் இருமல் அதிகமாக வரும். உடனே அதிகாலையில் உடனே டாக்டர் போடுவாங்க, நெபுலைசர் வாங்கி வச்சுருப்பாங்க, அதை குழந்தைங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதிகமாக நெபுலைசர் வச்சுருக்க குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருங்காலங்களில் அப்படியே குழந்தைங்க ஒபிசிட்டி காணப்படும். ப்ரீ டயபெட்டிக் சீக்கிரமாக டயபெட்டிக் உருவாகக்கூடிய காலங்கள் அதே மாதிரி சீக்கிரமாக உருவாயிரும். அதுக்கெல்லாம் பாசிபிள் அதிகம். ஸோ இயற்கை முறையிலேயே குழந்தைங்க அதிகமாக சரி பண்ண முடியும். மதர் நீங்கள் கொடுக்குற தாய்ப்பாலே போதும் குழந்தைக்கு நல்ல நோய் சக்தி கொடுக்கக்கூடியதான். நிறைய ஹாட் வாட்டர் கொடுங்க, குழந்தைங்க நல்லா வார்மாக வச்சுக்கோங்க. அந்த டைமில் இந்த ஏசி எல்லாம் போட வேண்டாம். அதே போல் வந்து ஃபேன் எதுவும் போடாமல் நல்ல ஒரு சுத்தமான சுகாதாரமான சூழ்நிலை வச்சுருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த மழைக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வரும்போது இந்த நோய்கள் எல்லாமே அப்படியே பறந்து போயிடும். இப்போ அதே மாதிரி ஒரு பெண் வந்து கர்ப்பிணி ஆகிட்டாங்க அப்படின்னாலே அதிகமான ஒரு கேர் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி மழை பனி இந்த மாதிரி காலங்களில் அவங்களுமே அதிகமாக சஃபர் ஆகிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கு அவங்க இந்த மாதிரியான காலம் மழைக்காலம் பனிக்காலமில் அவங்க பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு டாக்டராக நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க அவங்களுக்கு? அதுதான் இந்த பீரியட் பார்த்தீங்கன்னா ஏஎன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆன்டி நேட்டல் கேர். அதாவது கர்ப்பம் தரிச்சிருக்கிற பெண்கள் இவங்களுக்கு சளி இருமலை வந்தால் நம்ம எந்த மருந்தும் கொடுக்கக்கூடாது, கொடுக்கவும் முடியாது. அது 3 ட்ரைமஸ்டர் நாங்கள் பிரிப்போம். ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் முதல் டு 3ஆவது மாதம், 2வது ட்ரைமஸ்டர் 3 to 6 மந்த், 3rd வந்து 6 to 9 மந்த். இந்த 3 ட்ரைமஸ்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 6 to 9 மந்த் கூட 3rd ட்ரைமஸ்டர்லையாவது ஏதோ மருந்து கொடுத்துக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் 2nd ட்ரைமஸ்டர் வந்து ஒரு சிங்கிள் மெடிசன் கூட நீங்கள் எடுக்கக்கூடாது. ஒரு தலைவலி மருந்தோ ஒரு இருமல் மருந்தோ ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ எதுவும் எந்த அளவுக்கு நீங்கள் மருந்தே எடுக்காமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் குழந்தைங்களுடைய வளர்ச்சி அதிகமாக காணப்படும். ஏன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா டேப்லெட் ஆகட்டும், மருந்தாகட்டும், ஜூஸ் ஆகட்டும், வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் எல்லாமே பிளசண்டாக வழியாக பேபிஸ்க்கு போகும். ஸோ இந்த பீரியடில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றாலும் அது முக்கியமாக பனிக்காலங்களில் மழைக்காலங்களில் உங்களுடைய உணவு விஷயத்துலையும் குடிக்கக்கூடிய தண்ணீர்லையும் கவனமாக இருங்க. எப்பொழுதுமே நல்ல சூடான வெந்நீரை குடிங்க. அதே போல் குளிக்கிறது வெந்நீரில் குளிங்க. நல்ல புரோட்டீன்ஸ் உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் வெளியில் அவுட்டிங் போகிறது இதெல்லாம் தவிர்த்தாலே ஏஎன்சி பீரியட் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். எந்த நோயும் வராமலும் நம்ம வாழ முடியும். ஓகே மேம், நீங்கள் உணவு பற்றி பேசினதுனால இந்த கேள்வி நான் முக்கியமாக கேட்கணும்னு நினைக்கிறேன். பொதுவாக நம்ம எல்லாருமே ஒரு உணவு முறை வந்து எப்பயுமே ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம். சடனாக இந்த மாதிரி ஒரு கிளைமேட் சேஞ்ச், ஒரு மழைக்காலமோ பனிக்காலமோ மாறுறப்போ ஸோ இந்த மாதிரியான காலங்களில் என்ன உணவு பழக்கங்கள் நம்ம ஃபாலோ பண்ணலாம், எந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கலாம், மற்ற நாட்களை விட எந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கலாம், எந்த மாதிரி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கலாம்? இப்போ நம்முடைய ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சில வகையான ஒரு கோட்பாடுகள் உண்டு. அதாவது என்ன கோட்பாடுகள்னால் வாதம் பித்த கபம், அதுவங்களாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாத தேகி பித்த தேகி கப தேகின்னு பிரிப்போம். அதே போல் காலங்களும் வாத காலங்கள், பித்த காலங்கள், கப காலங்கள். ஸோ இந்த பீரியட் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி பார்த்தீங்கன்னா கப பீரியடு. ஸோ இந்த பீரியட் நமக்கு வந்து பசியின்மை கொஞ்சம் கம்மியாக காணப்படும். ஏன் அப்படின்னா வெயில் வந்தால் தான் நம்ம உடம்புல வந்து வாதா பித்த கபமே சமப்படும். நல்ல ஸ்வெட்டிங் இருக்கும், நம்ம ஓடுவோம், நடப்போம், எக்ஸசைஸ் பண்ணுவோம். ஸோ அந்த பேர் ஆட்டோமேட்டிக்காக பசி வரும். வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் சென்னை தாண்டி கொஞ்சம் பெங்களூர் போனால் கூட உங்களுக்கு மதியம் லஞ்சு நமக்கு பசி வராது. சென்னை வந்த பிறகு நல்ல பசி வரும். அதுக்கு காரணம் நம்முடைய கிளைமேட் தான். அப்போ இந்த பீரியடில் நம்முடைய உணவுகளில் வந்து என்ன உணவுகள் அதிகமாக எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா அவாய்ட் பண்ண தவிர்க்க வேண்டிய உணவு எடுத்துட்டிங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக வேண்டாம். ஸோ நான் சொல்வது உண்டு, வர ஒபிசிட்டி பேஷண்ட்டுக்கும் சொல்வது உண்டு. நம்முடைய உணவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு உணவில் வந்து எல்லார் உணவுகளும் வந்து சாதம், ரைஸ் தான் அதிகமாக காணப்படும். இது கார்போஹைட்ரேட். 2 வகையான கார்போஹைட்ரேட் உண்டு. ஒன்று காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், ஒன்று சிம்பிள் கார்போஹைட்ரேட். இந்த மழைக்காலங்கள் வந்து எப்பவுமே சிம்பிள் கார்போஹைட்ரேட் நம்ம அவாய்ட் பண்ணணும். சிம்பிள் கார்போஹைட்ரேட் என்ன கேட்டிங்கன்னா ஒயிட் ரைஸு, ஒயிட் சுகரு, ஸ்வீட்ஸு, அப்புறம் கூலான வாட்டர்ஸு, ஏசியில் உட்கார்றது, அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் தண்ணீர் எடுத்து சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள்ஸ் வைக்கிறது, இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சிம்பிள் கார்போஹைட்ரேட்டில் வந்துடும். ஸோ அதுக்கு மாற்றாக காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் சொல்லக்கூடிய நம் நாட்டு சிறுதானிய உணவுகள், மாப்பிள்ளை சம்பா அரிசி வகைகள், இது எல்லாம் வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட். இது எவ்வளோ எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பசியின்மை இருக்காது, நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி நம்முடைய பாரம்பரிய அரிசி வகைகளையும் சிறுதானிய வகைகளை தான் அதிகப்படியான விட்டமின் பி இருக்கும், ஃபைபர் இருக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும். ஸோ இது எப்போவுமே நமக்கு இம்யூனிட்டி கொடுக்கக்கூடியது. இது மழைக்காலங்கள் இல்லை, எல்லா காலங்களிலுமே நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய உணவு நம்ம சாப்பிட்டு வந்தால் மழைக்காலங்களில் நோய் இல்லாமல் வாழ முடியும். இந்த காலத்தில் அறவே இந்த உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துக்காதீங்க, இதனாலேயே உங்களுக்கு அதிகமாக பிரச்சனைகள் வர சான்சஸ் இருக்குன்னா எந்த உணவு? நிச்சயமாக நான் சொல்லுவேன். வீடுகளில் 2 வகையான ஒரு எலக்ட்ரானிக்ஸ் உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். ஒன்று ஏர் கண்டிஷனர், இன்னொன்று இந்த ரெஃப்ரிஜரேட்டர். இது 2மே மழைக்காலங்களே தவிர்த்துக்கோங்க. மழைக்காலங்களில் ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்கணுமா, இன்றைக்கி எந்த ஹாஸ்பிட்டலோ போகாமல் இருக்கணுமா, இது 2மே தவிர்த்துக்கோங்க. ஸோ ஏசி போடாதீங்க. 2வது ரெஃப்ரிஜரேட்டர். ஃப்ரிட்ஜில் குளிர்சாதன பெட்டியை தயவுசெய்து இந்த காலங்களில் பயன்படுத்தாதீங்க. ஏதோ ஒரு பாலுக்கோ இல்லைனா ஒரு
அப்புறம் தோசை மாவுக்கு பயன்படுத்திக்கோங்க. வெஜிடபிள்ஸை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தாதீங்க. இந்த காலங்களில் நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம். ஸோ தேவையான வெஜிடபிள்ஸை வாங்குங்க, ரூம் டெம்பரேச்சர் வச்சு பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்திட்டு வந்தாலே இந்த வாதம் பித்தக்கமும் மட்டுமே சமப்படும். ஸோ நோய் வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும். அதே போல் வந்து டாமரின் என்று சொல்லக்கூடிய புளி உணவுகள் இருக்கு இல்லையா, புளி காரம், இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா அதிகமான பித்தத்தை கூட்டும். ஸோ இந்த பீரியட்லாம் உடம்பெல்லாம் கபத்தில் தான் குளிர்ச்சியால் தான் காணப்படும் இல்லையா. ஸோ இந்த காலங்களில் நல்ல அதிகப்படியான மசாலா உணவுகள், அதிகப்படியான புளி கலந்த உணவுகள், அதிக காரத்தன்மையான உணவுகள், அதிகமாக ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிடக்கூடிய உணவுகள். ஏன் ரெஸ்டாரண்ட் உணவு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சட்னி வாங்கி சாப்பிட்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சட்னியில் வந்து என்ன தண்ணீரை மிக்ஸ் பண்ணாங்க நமக்கு தெரியாது. ஸோ தண்ணீர் வாட்டர் பார்ன் டிசீஸ் ரொம்ப காமனாக அந்த பீரியடில் வரும். டைஃபாய்டு அதிகமாக காணப்படும். மஞ்சக்காமலை தண்ணீரில் பரவக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நோய் என்று சொல்லலாம். ஸோ டைஃபாய்டெலாம் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் இந்த ரெஸ்டாரண்ட் ஃபுட்டு, இந்த வெளியில் உள்ள ஃபுட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னீங்க, பசியின்மைக்கு காரணம் வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிளைமேட் சேஞ்சில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நம்மளோட பாடி டெம்பரேச்சரை கரெக்டான ஒரு இதில் மெயின்டைன் பண்ணுறது. மற்ற டைமில் நார்மலாக இருக்கும், மழை பனி ஆச்சுனாலே நமக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு சேஞ்ச் ஆகும். ஸோ எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் இல்லை எப்படி வந்து நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை ஒரு கரெக்டான ஒரு சீரான இதில் வச்சுக்கலாம் நம்ம? ஸோ இப்போ நம்ம வந்து மற்ற பீரியடில் பார்த்தீங்கன்னா வெளில நம்ம ஜாக்கிங் போவோம், அவுட்டிங் போவோம், அதில் ஸ்வெட்டிங் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பசி இருக்கும். இந்த பீரியடில் அவுட்டிங் எல்லாம் இல்லாதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, வீட்டிலே சின்ன ஸ்மால் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ படுத்து எழுந்துக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சைக்கிளிங், லைங், அது மாதிரி பெட்டில் படுத்துகிட்டே கை காலை வந்து சின்ன ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். அதே போல் வீட்டில் சின்ன ஸ்கிப்பிங் மாதிரி பண்ணிட்டு வரலாம். அதே போல் வந்து எப்போவுமே ஹாட் வாட்டர் குடிங்க. ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு வந்தாலே நமக்கு தேவையான பசி ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிக்கும். அதே போல் எனக்கு வந்து தாகமே இல்லைன்னு தண்ணீர் குடிக்காமல் இருப்பாங்க. இப்போ நேற்று பார்த்த ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா 72 வயதில் ஒரு பெரியவர், யூரினே போகலை டாக்டர், எனக்கு பெரிய கிட்னி ப்ராப்ளமாக இருக்கும்னு பயந்துட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவர் தண்ணியே குடிக்கலை. ஏன் அப்படின்னா அவருக்கு ஸ்வெட்டிங்கே ஆகலை, தாகமே அவங்களுக்கு தெரியலை. தாகங்கிற சென்சேஷன் வந்தால் நம்ம தண்ணி குடிப்போம். அதனால என்ன பண்ண, தண்ணியை குடிக்காமல் விட்டுட்டாங்க. தண்ணியே குடிக்காதனால இன்றைக்கி அவருக்கு வந்து அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு. ஸோ வயது பேருக்கு ஒரு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தானே. இன்னும் ட்ராப்பாக யூரின் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து நிறைய தண்ணீர் குடிங்க. இப்போ வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம 3 லிட்டர் தண்ணி குடிப்போம். ஸோ மழைக்காலங்களில் அதில் பாதி 1 லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். ஆனால் தாகங்கிற சென்சேஷன் நமக்கு இருக்காது, ஸ்வெட்டிங் இல்லாதனால. ஸோ ஞாபகம் வச்சாவது நம்ம அப்போ தண்ணி குடிச்சிட்டே இருக்கோம். தண்ணீர் குடிக்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பசியும் வர ஆரம்பிக்கும். அதே போல் நம்முடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். சினிமா, அரசியல், ஆன்மீகம்னு அனைத்து விதமான வீடியோக்களையும் பார்க்க நமது டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது டிவி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.